கடவுளே, என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் நடக்காதா? கண்டிப்பா நடக்கும் லூனா. என்ன மாற்றம் கடவுளே? ஏமாற்றம். அது என்னமோ உண்மைதான் போல. தோல்விதான் வெற்றிக்கு முதல் படின்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு மட்டும் எக்கச்சக்கமான படிக்கட்டு வச்சுட்டாரு போல இந்த கடவுள். காலேஜ் படிக்கும் போதே ஒரு பொண்ணு என்னைய சுத்தி சுத்தி வந்துச்சு. அப்பவே கல்யாணம் பண்ணிருக்கலாம். ஒரு பரதேசி சிங்கு தான் கேட்கணும் சொல்லி அதையும் கெடுத்துட்டான். இப்ப சாப்பியான்னு கேட்க கூட ஆள் இல்ல. இதுல சின்ன வயசுல தலையில ரெட்ட தொழில் இருந்தா 2 பொண்டாட்டின்னு நினைச்சிட்டு இருந்தோம். வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஒரு பொண்டாட்டிக்கு இந்த வழியிலன்னு. ஐயோ, கூட்டத்துக்குள்ள எவனோ நசுக்கி விட்டுட்டான். நாத்தம் குடல புடுங்குது. அதுக்கு ஏன்டா எல்லாம் என்னைய பாக்குறீங்க? ஆண்டி பிராமிஸானா விடல ஆண்டி. கொலப்பள்ளிய கூட ஏத்துக்கலாம், குசுப்பள்ளிய எப்படா?